வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் பார்க்க உள்ளது 6ஆம் வகுப்பு பாடப்பிரிவில் உள்ள முதல் பருவ பாடப்பகுதியான செயல் பகுதியில் தமிழ் கும்மி. பாடலுக்குள் நுழையும் முன் கூட்டமாய் கூடி கும்மியடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றி பாடி ஆடுவது பெரும் மகிழ்ச்சி தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம். பாடலுக்குள் செல்வோம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றினும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலேயே நிலை நின்றதுவாம். பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிற்கும் உயிர் மொய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். இப்பாடலை எழுதியவர் பெருஞ்சித்தனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. இப்பாடலின் பொருள், இளம் பெண்களே, இளம் கோதையரென இளம் பெண்களே, தமிழின் தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மியடிப்போம். நூழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பல நூறு ஆண்டுகளை கொண்டது தமிழ்மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி. பெரும் கடல் சீற்றங்கள், காலமாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழிதான் நம்முடைய தமிழ்மொழி. பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிற்கும் உயிர் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். இப்பாடலின் இவற்றின் பொருள், பொய்யை அகற்றும் மொழி தமிழ், அது மனதின் அறியாமையை நீக்கும். அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. உயிர் போன்ற உணவு ஊட்டும் மொழி, உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழிதான் தமிழ் மொழி. இப்பாடலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். இப்பாடலுள்ள சொல்லும் பொருளும், ஆழிப்பெருக்கு, ஆழிப்பெருக்குனா கடல் கோள், ஆழிப்பெருக்கு கடல் கோள், மேதினி உலகம், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை.